Yamaha PSR i500 ஸ்டூடெண்ட் லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பிகினராக அப்கிரேட் ஆகக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தேவையான ஒரு நல்ல கீபோர்ட் PSR i500. Yamahaவோட ஓல்டர் சக்ஸஸ்ஃபுல் எடிஷன்ஸான PSR E463 அண்ட் PSR i455 இது ரெண்டோட காம்பினேஷன் தான் PSR i500 அப்படின்னே சொல்லலாம். இந்த கீபோர்டோட ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகான மெட்டாலிக் பிளாக் கலரில் இந்த கீபோர்டு வருது. 12 வாட் DC அடாப்டர் இதுக்கு இருக்குது. 6 வாட் ஆம்பிளிஃபயர்ஸும் 12 சென்டிமீட்டர் ஸ்பீக்கர்ஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. 282 ஸ்டைல்ஸ் இன்க்ளூடிங் 50 இந்தியன் ஸ்டைல்ஸ் இதில் ப்ரீசெட்டாக இருக்குது. 257 பேனல் வாய்ஸஸ், 32 ட்ரம் கிட்ஸ், 50 ஆர்பிஜியோ வாய்ஸஸ், 462 XSplit வாய்ஸஸ், அப்படி டோட்டலி 801 வாய்ஸஸ் இன்க்ளூடிங் 40 இந்தியன் வாய்ஸஸ் இதில் இருக்குது. 60 சாங்ஸ் இதில் இன்பில்டாக இருக்குது. டச் ரெஸ்பான்ஸ் ஆஸ் யூஸ்வல் சாஃப்ட், மீடியம், ஹார்ட், ஃபிக்ஸட் அப்படிங்கிற 4 டைப் ஆஃப் டச் ரெஸ்பான்ஸ் இருக்குது. இதோட மாஸ்டர் EQ அண்ட் FX ப்ராசஸ் ரொம்பவே அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிகினர்ஸ் இதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர் ரெஜிஸ்ட்ரேஷன் மெமரி. இந்த கீபோர்டில் அப் டு 8 ரெஜிஸ்ட்ரேஷன் பேங்க்ஸ் நாம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இன்டர்னல் மெமரி 1.73 MB வரை தந்திருக்கிறாங்க. இந்த சீரீஸ் கீபோர்ட்ஸில் இதுதான் அதிகமான இன்டர்னல் மெமரி இருக்கக்கூடிய கீபோர்ட். ஆக்ஸ் இன்புட் இருக்கிறதால மொபைல் மாதிரியான ஆடியோ டிவைசஸை நம்ம இன்க்ளூட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். USB to host ஆப்ஷன் இருக்கிறதால நம்ம சிஸ்டம் கூடவோ இல்லை லேப்டாப் கூடவோ கனெக்ட் பண்ணி ஆஸ் மிடி கீபோர்ட் மாதிரி இந்த கீபோர்டை யூஸ் பண்ணிக்கலாம். USB to டிவைஸ் ஆப்ஷன் இருக்கிறதால பென்ட்ரைவ் மாதிரியான எக்ஸ்டர்னல் டிவைசஸை நம்ம கனெக்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். Yamaha PSR i500 இது பிகினர்ஸ்க்கான போர்ட்டபிள் கீபோர்ட்ஸில் ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.